வணக்கம், வெல்கம் டு சாய்ஸ் குக் இட் ரிப்பீட். இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி வெஜ் கட்லெட். ரயில்வே கேன்டீன்லேருந்து ரிசப்ஷன் சாப்பாடு மெனு வரைக்கும் ஃபேமஸானது இந்த வெஜ் கட்லெட். ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான இந்த வெஜ் கட்லெட் செய்கிறது ரொம்ப சிம்பிள். வாங்க இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு ஒரு 4, வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ்ட் பொடியாக நறுக்கினது, ஒரு கேரட் துருவினது, 4 பீன்ஸ் பொடியாக நறுக்கினது, ஒரு அரை கப் அளவுக்கு முட்டைகோஸ் பொடியாக நறுக்கினது, இஞ்சி ஒரு சின்ன துண்டு துருவினது, மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், சீரகத்தூள் 1 டீஸ்பூன், பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கினது, பிரெட் கிரம்ஸ் தேவையான அளவு, அண்ட் ஃபைனலி உப்பு. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்மளோட உருளைக்கிழங்கு நல்லா வேக போட்டுடலாம். 4லேருந்து 5 விசில் வரைக்கும் நல்லா வேகட்டும். ஒரு பேனில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு ஃபர்ஸ்ட் துருவி வச்சிருக்கிற இஞ்சியை போட்டு லேசாக வதக்கலாம். இது கூடவே பொடியாக நறுக்கி வச்சுருக்க ஆனியன்ஸையும் ஆட் பண்ணிக்கலாம். இது எதுவுமே ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது, ஜஸ்ட் லேசாக சாட்டே பண்ணிங்கன்னா போதும். இப்போ இது கூட பொடியாக நறுக்கி வச்சுருக்க பீன்ஸும் கேபேஜும் ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் லேசாக வதக்கினா போதும். இப்போ துருவி வச்சிருக்க கேரட், இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் லேசாக கொஞ்சம் நேரம் வதக்கிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா அப்படியே ஆற விட்டுருங்க. ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருக்க உருளைக்கிழங்கோட தோல் நீக்கிட்டு நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். எந்த லம்ஸும் இல்லாமல் நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு, மிளகுத்தூள், சீரகத்தூள், பொடியாக நறுக்கின பச்சை மிளகா. நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா பச்சை மிளகா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க வெஜிடபிள்ஸையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சீரகமும் உருளைக்கிழங்கும் ஒரு சூப்பர் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. நீங்கள் நார்மலாக பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணும்போது அது கூட ஒரே ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்து பண்ணி பாருங்கள், டேஸ்ட் பிரமாதமாக இருக்கும். இப்போ இதை கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பேட்டிஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஷேப் அண்ட் சைஸ் உங்களோட இஷ்டம் தான். நான் கிளாசிக்கான சர்க்கிள் ஷேப்பை இன்றைக்கி பண்ணுறேன். ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா, இன்னொரு பவுலில் நம்மளோட கார்ன்ஃப்ளவர் ஸ்லரி, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், உப்பு, மிளகுத்தூள், அப்புறம் தேவையான அளவு தண்ணி விட்டு லம்ஸ் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் தேர்ட் பவுலில் பிரெட் கிரம்ஸ். இது நமக்கு தெரிஞ்ச ஒரு செட்டப் தான். ஃபர்ஸ்ட் ஒன், நம்ம பேட்டிஸை மைதாவில் ஒரு கோட் பண்ணி எடுத்துட்டு நம்ம கார்ன்ஃப்ளவர் ஸ்லரியில் போட்டு நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி ஸ்பூன் வச்சு பண்ணிங்கன்னா மெஸ்ஸி ஆகாது. இப்போ பிரெட் கிரம்ஸில் போட்டு அதையும் நல்லா கோட் பண்ணிவிடுங்க. அண்ட் நவ் ரிப்பீட். கார்ன்ஃப்ளவர் ஸ்லரியில் ஒரு வாட்டி டிப் பண்ணிவிட்டு அகெயின் பிரெட் கிரம்ஸில் நல்லா கோட் பண்ணிடலாம். இது எதுக்குன்னா நம்மளோட அவுட்டர் ஷெல் திக் அண்ட் கிறிஸ்பியாக மட்டும் இல்லாமல் நம்ம இதை ஃப்ரை பண்ணும்போது உள்ளே இருக்க கண்டென்ட்ஸ் வெளியே வராமல் நல்லா சீல் ஆகிருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்மளோட எல்லா பேட்டிஸையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதை அப்படியே ஃப்ரீசரில் ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா சில்லுன்னு காற்று வாங்கிட்டு வரதுக்குள்ளே நம்ம ஃப்ரை பண்ண பேன் ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். இது ஒரு ஹெல்த்தியர் ஆப்ஷன் அண்ட் இப்படி பண்ணாவே இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு ஒரு பேட்டிஸாக உள்ளே வச்சு நம்ம கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள், அப்போ தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒரு சைடு நல்ல கோல்டன் ப்ரௌன் வந்தப்புறம் திருப்பி போட்டு அடுத்த சைடும் அதே மாதிரி பொன்னிறம் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட கிளாசிக்கல் வெஜ் கட்லெட் பிரமாதமாக ரெடி ஆகிடுச்சு. டொமேட்டோ கெச்சப், மேயோனீஸ், இப்படி உங்களுக்கு எந்த டிப் பிடிக்குமோ அது கூட சர்வ் பண்ணலாம். கூட கொஞ்சமாக சாப்ட் ஆனியன்ஸோடு சர்வ் பண்ணி பாருங்கள், இன்னும் பிரமாதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் கொடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிங்கன்னா எந்த நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்டேட்ஸ் மிஸ் பண்ண மாட்டீங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நன்றி, வணக்கம்.